நித்யானந்தம். நான் கீரனூர் என்ற கிராமத்திலேருந்து, ஒரு சிறிய கிராமத்திலேருந்து வந்திருக்கேன். என் பேர் சங்கர். சாமியோட ஒவ்வொரு சின்ன சின்ன செயலும் செய்கிற அத்தனை செயல்களுமே மிகப்பெரிய உலகளவில் பார்க்குற லெவலுக்கு இருக்கக்கூடிய சாமியை, ஒரு சாதாரண ஒரு கேடியாக இருக்கக்கூடிய அந்த லெனின் கற்பங்கிறவன், அவன் யாருன்னே யாருக்குமே தெரியாது. ஆனால் அவன் என்ன வேணாலும் எதை வேணாலும் எப்போ வேணாலும் பண்ணலாம் பணத்திற்காக வேண்டி. அப்படி ஒரு கேடியை ஒரு திருட்டுத்தனமாக ஒரு இந்த ஆர்த்தி ராவுங்கிற ஒரு பெண்மணியை கூட்டிகிட்டு போய் இது மாட்டோம் ஒரு தப்பான ஒரு தகவல்களை சொல்ல சொல்லி பணத்திற்காக வேண்டி ஆசைப்பட்டு இப்படிலாம் உலகம் முழுக்க வாழக்கூடிய இந்து தர்மத்தை அழிக்கணுங்கிற ஒரு கண்ணோட்டத்தோட இந்த இந்து குருமார்கள் எல்லாம் அசிங்கப்படுத்தணும் அப்படிங்கிற நோக்கத்தோட இவங்களோட சேர்ந்து எழுதி கொடுத்து பணங்காசுக்காண்டி ஆசைப்பட்டு இப்படி பல பிரச்சனையை உருவாக்கணும், இந்து தர்மம் அழியணும் அப்படின்னு நினச்சி அவங்க மேலே கேஸு கொடுக்க சொல்லி சாமியை ஆன்ம பரிசோதனை பண்ணணும்னு சொல்கிறாங்க. ஏன் சாமியை பண்ணும்போது இந்த அம்மாவுக்கு ஏற்கனவே பல வியாதிகள் இருக்குது. அமெரிக்கா டாக்டர்ஸே இந்த அம்மாவை செக் பண்ணி சர்டிஃபிகேட்டெல்லாம் கொடுத்துருக்காங்க. அப்படி சர்டிஃபிகேட் கொடுத்துருக்கும்போது இந்த அம்மா ஏன் செக் பண்ணலை, சாமியை மட்டும் செக் பண்ணுறாங்க? அப்போ இந்த அம்மா எனக்கு எந்த வித வியாதியும் இல்லைன்னு சொன்னாக்கா நீங்கள் நான் என்னைய மூலம் டெஸ்ட் பண்ணுங்கள், அப்புறம் சாமியை டெஸ்ட் பண்ணுங்கன்னு சொல்ல வேண்டியதானே? சாமி எல்லாத்துக்கும் உடன்பட்டு இந்த பரிசோதனை பண்ணியிருக்காங்க. இவ்வளோ பெரிய பிரச்சனைக்கு அப்புறமும் இந்த அம்மா இது பேசலை. இதுக்கு நீதிமன்றம் சரியான தீர்ப்பு அளிக்கணும்.